லீவ் ஃபாஸ்ட்ல இன்வெர்டர் அண்ட் பேட்டரி வாங்கியிருக்கீங்களா? ரீசெண்டா நம்ம வீட்ல இன்வெர்டர் பேட்டரியும் வாங்கியிருந்தோம். மழை நேரங்களில் பவர் கட் ஆச்சுன்னா இந்த இன்வெர்டர் பேட்டரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். லீவ் ஃபாஸ்ட்ல பேட்டரி பாத்தீங்கன்னா 160 ஆம்பியர் பெர் ஹவர் லாங் பேக்கப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம 54 மந்த்ஸ் வாரண்டி இருக்கு. லீவ் ஃபாஸ்ட்ல பேட்டரி பெர்ஃபார்மன்ஸ் செமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம லீவ் ஃபாஸ்ட்ல இன்வெர்டர் ஃபாஸ்ட் சார்ஜிங்கா இருக்கு அண்ட் 4 டைப்ஸ் ஆஃப் பேட்டரி செலக்டர் சுவிட்ச் இருக்கு. இன்வெர்டருக்கு வாரண்டி 36 மந்த்ஸ் வாரண்டி கொடுத்திருக்காங்க. லீவ் ஃபாஸ்ட்ல இன்வெர்டரோட மாடல் FCS 1125 பிளஸ் சைன் வேவ். ஃபிளிப்கார்ட்ல இதோட ரேட் 19,000. லீவ் ஃபாஸ்ட்ல இன்வெர்டர் அண்ட் பேட்டரி, ஒரு ஃபேன், ஒரு டியூப் லைட் கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் மேல UPS ஆன்ல இருக்கும். லீவ் ஃபாஸ்ட்ல இன்வெர்டர் அண்ட் பேட்டரி யாராவது யூஸ் பண்ணிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல பண்ணுங்க.